ஒரே ஒருத்தனடா 3 பேரடா 3 பேர் வந்தாங்கண்ணா இன்னும் யாரை யாரா இல்லை நெடிஜில் ஷார்ட் கன்னு நான் சொல்ல நீ ஷார்ட் கன் போய் உன்ட்ட ஊற்றம் பாரு ஏய் இவன் யாரா இவன் உள்ள உட்கார்ந்திருக்கான்டா கேம்ப் போட்டு உட்காந்தாங்கண்ணா ஃபுல்லாக அவனுங்க நபர் எப்படி வந்து பாரு ஐயோ அடிக்கிறேன் அவ்வளோதான் போடு போடு ஊச்சி விடு அவ்வளோதான் போடு போடு இதுதான் ஷார்ட் கன் கொடுத்துட்டே உன்ட்டு லாஸ்ட் காட்டி யாரும் தான் வருவான் அங்கேயே வந்து ரைட்ல நிக்கிறான் மாலை